அண்ணா வணக்கங்கண்ணா. 2006ங்க மாருதி ஆம்னிங்க. பார்த்துட்டிங்கன்னா எலக்ட்ரானிக் மாடலுங்கண்ணா, எலக்ட்ரானிக் இன்ஜினுங்க. 2 ஓனருங்கண்ணா. Mpfi இன்ஜினுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி நீட்டாக தெளிவாக இருக்குங்கண்ணா. பாடி ஃபுல் பெயிண்டிங் பண்ணியிருக்குங்க. ரஃபிங் பண்ணியிருக்குங்கண்ணா. வண்டி நீட்டாக தெளிவாக இருக்குங்க. வண்டி டீபோர்டு வண்டிங்க. டீ சரண்டர் ஆகலைங்கண்ணா. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. வண்டி பார்த்திங்கன்னா இப்போ சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. பக்கத்தில் ஒரு ஏலூருங்க. வண்டி வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கண்ணா. அர்ஜென்சி இல்லைங்க. வண்டி ரேட் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைனலாக ஒரு 1.10னா கொடுத்துர்லாங்க. வண்டி கிட்ட தெளிவாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்குங்க. செட் அசம்பிள் ஆம்பிளிஃபையரோட நல்லா இருக்குங்க. விருப்பத்துக்கு கால் பண்ணுங்கள். டயர் கண்டிஷன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 70% இருக்குங்கண்ணா. டோர் பேடுங்க, டோர் கார்டு, ரெயின் கார்டு இருக்குங்க. CROM ஃபுல் செட் இருக்குங்கண்ணா. மியூசிக் பிளேயர் இருக்குங்க. சீட்டில் நல்லா இருக்குங்க. அசம்பிள் ஆம்பிளிஃபையர்னா 12 பெரிய ஸ்பீக்கருங்க. 12 வாட்ஸுங்க. எல்பிஜி ரன் ஆகுதுன்னா பெட்ரோல் ரன் ஆகாதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். 2006 2 ஓனருங்க. ஓட்டம் கம்மிங்கண்ணா. வண்டி பார்த்திங்கன்னா கிலோமீட்டர் 1.38 தான் ஓடி இருக்குங்க. 1,38,000 சம்திங் ஓடி இருக்குங்க. ஒரிஜினல் பாடிங்கன்னா சேஸ் நம்பர் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் சேஸ் நம்பருங்க. ஸ்கூல் ட்ரிப்புக்கு, லோக்கல் ட்ரிப் போகிறதுக்கு அவங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா இதை வியாபாரிகள் கண்டிப்பாக தேவைப்படுங்க. நீட்டாக எல்லா வேலை பண்ணி வச்சுருக்குங்கண்ணா. எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவும் இல்லைங்க. விருப்பம் இருக்குங்க கால் பண்ணுங்கண்ணா. நன்றிங்கண்ணா. வணக்கங்க.